இந்த வெப்பம் காரணமாக உடலில் அதிகமாக வியர்வை சுரக்கிறது. இது அரிப்பு மற்றும் சூட்டு கொப்பளங்களை உண்டாக்குகிறது. மேலும் வெயில் காலத்தில் இதுபோன்ற தகர வீடுகளில் தங்குவது மிகவும் கடினமாக உள்ளது. பகல் மற்றும் இரவு என அனைத்து நேரங்களிலும் வெப்பம் அதிகமாக இருக்கிறது. முறையான மருந்து எடுத்துக்கொண்டால் இந்த பிரச்சனை சரியாகிவிடும் என தோல் மருத்துவர் கூறுகிறார். ஆனால் பணம் இல்லாததால் முறையான சிகிச்சை மேற்கொள்ள முடியவில்லை. உடல் வெப்பத்தை அதிகம் எதிர்கொண்டு வியர்க்க தொடங்கும் போது அந்த இடங்களில் தோல் சார்ந்து பிரச்சனை ஏற்படுகிறது. இதுதான் வெப்பம் தொடர்பான நோய்களின் முதல் நிலை எனலாம். அதன் பிறகு அரிப்பு ஏற்பட்டு சொரிய தொடங்குவார்கள். பின்னர் அந்த இடத்தில் பூஞ்சை தொற்று ஏற்பட்டு நிலைமை மேலும் மோசமாகும். ஆனால் இதற்கு தீர்வுதான் என்ன? முடிந்த அளவு தோலை கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளரிக்காய், தக்காளி சாறை உடலில் தேய்ப்பது உடலில் உள்ள சூட்டை தணித்து தோல் தடிப்புகளையும் சரி செய்கிறது. நைலான் துணிகளை தவிர்த்துவிட்டு பருத்தி ஆடைகளை உடுத்துவது இந்த சிக்கலில் இருந்து அவர்களை மீட்டெடுக்கலாம். The body and reduce your rashes. Wear cotton clothing.